எடுத்தானே வருது. வளையல். கண்ணாடி வளையல் செமையா இருக்கும். யாருக்கெல்லாம் என்னென்ன கலர் பிடிக்கும்? எனக்கு வந்து ரெட் கலர். ரெண்டு பேருக்குமே ரெட்டு தான் பிடிக்குமா? சரி. இது திறந்து இப்போ நம்ம பிரிக்க போகிறோம். பிரிங்க. இது எங்க அக்கா வளையல். எங்களுக்கு லூஸா இருக்கு. சரி, ஓகே. இப்போ ஒரு கலராக சொல்லுங்க. Green, light green, dark blue, dark green, dark green, dark green, red. மெரூன். இதுதான் ரெட்டு. இது வந்து மெரூன். இது வந்து பீகாக் கலர். ப்ளூ கிடையாது, பீகாக் கலர். இது வந்து டார்க் ப்ளூ. இது வந்து பேரட் கிரீன் கலர். ஓகேவா? ஆமாம், இதுதான் வந்து டார்க் கிரீன். சரியா? இது என்னது? இது வந்து பீகாக் ப்ளூ. இது வந்து பேரட். நான்